வணக்கம், வெல்கம் டு சின்னப்பிள்ளை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சிங்கப்பூரில் உள்ள ஒரு நேச்சர் பார்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பார்க்கில் என்ன விசேஷம்னா, ஒரு இயற்கை காட்டையே அழகாக பார்க்காக மாற்றிருக்காங்க. அதோட இயற்கை வளம் எதுவுமே மாறாமல், ஒரு நாட்டில் மக்களோட நலவாழ்வுக்கு ரொம்ப மிக அவசியம் அவங்களோட ஆரோக்கியம் தாங்க. அதுக்கான விழிப்புணர்வையும் வசதியும் இந்த அரசாங்கம் நல்லாவே செஞ்சு கொடுத்துருக்கு. மக்களும் அதோட அவசியத்தை புரிஞ்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், காலையில் ரன்னிங் போகிறாங்க, அப்புறம் வாக்கிங் போகிறாங்க. இந்த குழந்தைங்க கூட அவங்களோட பேரண்ட்ஸோட சைக்கிள் போயிட்டுருக்காங்க பாருங்கள். இது மணி 7:30 தான் ஆகுது. அடுத்தது இந்த நாட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தா, சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் தாங்க. இது ஒரு இயற்கை காடு. இந்த காட்டிலே பாருங்கள், எங்கேயுமே ஒரு பிளாஸ்டிக் பேக் கிடையாது, ஒரு பேப்பர் கிடக்கல, எந்த ஒரு அன்வான்ட் திங்ஸும் இல்லாமல் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் எங்கே போனாலும் டாய்லெட் இருக்கும். டாய்லெட் இல்லாத இடமே இருக்காது. ஈவன் கோயிலுக்கு போனால் கூட டாய்லெட் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா, இதுவும் டாய்லெட் தான். கோயில் புனிதம்னால அங்கே டாய்லெட்லாம் இருக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எங்கே போனாலும் பொதுமக்களுக்கு டாய்லெட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ப்ளே கிரவுண்டு. அது மேலே நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பு கீழேயே எல்லா இடத்துலையுமே ப்ளே கிரவுண்டும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான உடற்பயிற்சி கூடமும் வச்சுருக்காங்க. இந்த நாட்டோட கட்டமைப்பைப்புக்கு மிகவும் முக்கியமாக இருந்தவர் இந்த சிங்கப்பூர் தந்தைன்னு சொல்லக்கூடிய லீ குவான் யூ தாங்க. அவர் 30 வருஷத்துக்கு மேலே இங்கே பிரதமராக வந்திருக்காரு. 2015 தான் இயற்கை எழுதிட்டார். இப்போ அவரோட பையன் இங்கே பிரதமராக இருக்கார். இப்போ அடுத்ததான ஸ்டேஜுக்கு தான் போயிருக்கோம். இங்கே பாருங்கள், இயற்கையை ரசிக்க வந்துட்டோம். இடத்த பார்க்கறதுக்கே ரொம்ப ஆவலாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கக்குள்ள நமக்கு வைரமுத்துன்னு ஒரு கவிதை தான் ஞாபகம் வந்துடும். ஏன்னா இந்த இயற்கையோட நம்ம பேசலாம். இந்த இயற்கையோட மொழியை புரிஞ்சுக்கிட்டால் நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த கவிதையும் சொல்லிடுறேன். இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடின் மனிதரின் மொழிகள் தேவையில்லை, இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடின் மனிதரின் மொழியே தேவையில்லைன்ற மாதிரி இந்த இயற்கையோடு நீ பேச தெரிஞ்சிட்டால் உங்களோட மனசு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. நான் வந்த டைமுக்குள்ள ஒரு அங்கிள் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தார். புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். அது அந்த புல்லாங்குழலை வச்சு அந்த கூட அவர் பேசிகிட்டு இருந்தாருன்னு கூட சொல்லலாம். இதே போல் சுவாரஸ்யமான இடங்கள் உங்களுக்கு பார்க்கணுன்னு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் காணலாம்.